தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே கனமழை மற்றும் வெள்ளத்தால் சுமார் 2000 ஏக்கர் வெற்றிலை பயிர்கள் சேதமடைந்துள்ளது. கடந்த 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளத்தால் வெற்றிலை செடிகள் அழுகியுள்ளது. இதனால் வேதனை அடைந்துள்ள விவசாயிகள் அரசு விரைவில் தங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். ஒரு வருஷம் வளர்த்து வச்ச பயிர் கிட்டத்தட்ட கடன் உடனே வாங்கி ஏகப்பட்ட லட்சங்களை வாங்கி தொழில் பண்ணிக்கிட்டு ஏற்கனவே கடனில் தான் இருக்கும். கடன் மீண்டும் வாங்கி தொழில் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரே நாளில் எங்களுக்கு கொடிக்கால பூரா அடிச்சுட்டு போயிட்டு வாழ்வாதாரமே முடிஞ்சுது. இதை நம்ம உற்பத்தி பண்ணணும்னா இன்னும் எங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பெரிய தொகை லட்சக்கணக்கில் பல லட்சங்கள் இருந்தால் தான் இந்த தொழிலை மீண்டும் உருவாக்கி அதுக்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சு தான் எங்களுக்கு இது மாசில் எடுக்க முடியும். எங்களுக்கு தேவையான இது பரிசீகரித்து அடுத்த உள்ள கொடிக்காலுக்கு நாங்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.